friends, welcome back to my channel. நான் உங்க டெல்லி தமிழச்சி. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படி பாத்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் கார்ன் ரெசிபி தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ஈஸியா தான் தெரியும், பட் சில பேருக்கு தெரியாதுன்றக்காக நான் அப்லோட் பண்ணிருக்கேன். இது ஒரு சலாட் மாதிரி நம்ம பண்ண போறோம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கல, அதை நம்ம வீட்லயே செஞ்சு கொடுக்கும்போது அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இதை வந்து வெயிட் லாஸ் பண்றவங்களும் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நல்லா ஸ்டொமக் ஃபீலிங்காகவும் இருக்கும். நல்ல ஒரு சாப்பிட்ட திருப்தியா ஒரு நல்ல ஒரு டேஸ்டாவும் நமக்கு ஃபீல் ஆகும். இது எப்படி பண்ணணும்ன்றதை நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் ஃபியூச்சர்ல போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இப்போ நான் என் மீன் கூட நான் விளையாட போறேன். நீங்க நம்ம வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட ஸ்வீட் கார்ன் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஸ்வீட் கார்ன் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்றப்பல தண்ணி அது முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ தண்ணி நான் லைட்டாக கொதிச்சு வர்ற மாதிரி சூடானோடனே நம்ம வந்து 2 கப் இன்றைக்கி நாங்கள் வந்து ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்கோம். அதை ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்வீட் கார்னை வந்து அப்படியே சேர்த்தா கூட நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக வார்ம் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் கார்னை பச்சையாக சாப்பிட்டாலே செம்மையாக இருக்கும். அப்படியே நீங்கள் கூட சேர்த்து செய்யலாம். பட் இன்றைக்கி வந்து நம்ம லைட்டாக வந்து கடைகளெல்லாம் கொஞ்சம் வந்து ஸ்டீம் பண்ணி கொடுப்பாங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி கொதிச்சோடனே நம்ம வந்து அதை வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்க போகிறோம் ஆஃப் பண்ணிவிட்டு. ஸோ நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். வாய்ஸ் ஓவர் பண்ணணுமா? இதே போட்டுடலாம். இஷ்டம். சரியா? ஸோ இது வந்து 2 கப் இனஃப். 4 பேருக்கு சூப்பராக இருக்கும். இது ஒன்றா போட போகிறோம். ஸோ தக்காளி, கொரியண்டர், பிளாக் சால்ட், தென்னு பச்சை மிளகாய்த்தூள், லெமன், வெங்காயம். இப்போ நம்ம வந்து வெள்ளை வெங்காயம் எடுத்திருக்கோம். எந்த வெங்காயம் வேணாலும் போடலாம். அந்த நம்ம நார்மல் யூஸ் வெங்காயத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் காட்டமாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் கட் பண்ணி வச்சுட்டு நல்ல பொடியாக கட் பண்ணணும். அதுதான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம் உள்ள. கொத்தமல்லி நல்லா பொடியாக சாப் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த கடிப்படும்போது எல்லாரோட மிக்ஸ் ஆகிருக்கும்போது நமக்கு ஒன்றும் தெரியாது. தனியாக கடிப்படுச்சுன்னா ஒரு மாதிரி நமக்கு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுவும் பொடியாக கட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து லெமனை வந்து பிழிஞ்சு விட போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்கள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் எடுத்துருக்கோம் பெரிய. இந்த மாதிரி 1/4 டீஸ்பூன் கீழே காட்டு. டேபிள் ஸ்பூன் ஹிமாலயன் சால்ட் வந்து ஆட் பண்ணுறாங்க. பிளாக் சால்ட்டுன்னு சொல்கிறது. இந்த மாதிரி பிளாக் சால்ட் வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு எல்லாத்துக்கும் டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் நார்மல் சால்ட்டும் நம்ம வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி போகிறோம். நான் ஸ்ப்ரிங் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் உங்களுக்கு தேவை. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்றப்பல ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சலாடுக்கெலாம் நம்ம வந்து இவ்வளோ போடணும் அவ்வளோ போடணும்லாம் இல்லை. நம்மளோட விருப்பம் தான். எது எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லாயிருக்குமோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட போகிறோம். லெமன் ஜூஸ் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஒரு ஹாஃப் போட்டிருக்கேன். பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓவர் புளிப்பு சில பேருக்கு பிடிக்காது. அவங்க வந்து லைட்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து அரை எலுமிச்சம்பழம் வந்து போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸோ இதில் வந்து சில்லி போடலாம். ஆக்சுவலி இது நான் வந்து குழந்தைக்கு கொடுக்கலான்னு பார்க்குறேன். ஸோ சில்லி, பச்சை சில்லி போட்டோம்னா கொஞ்சம் கடிப்பு வரும், திடீர்னு உரைச்சிரும் குழந்தைங்களுக்கு. ஸோ அதை அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் வந்து லைட்டாக உரப்பு இருக்கிற மாதிரி சிம்பிளாக மிளகாத்தூள் போட்டால் மிளகாத்தூள் போட்டால் போதும். அப்புறம் உங்களுக்கு ஃப்ளேவருக்கு வேணும்னா நீங்கள் என்ன வேணால் மசாலா வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் சாட் மசாலா இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். சாட் மசாலா இது வந்து இந்த மாதிரி பிளைனாக பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்றது தான் வந்து ஒரு ஹெல்தி வே. அப்புறம் வந்து ஒரு வெயிட் லாஸ்க்கோ இல்லை எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இவ்வளோதான் நம்மளோட சிம்பிளாக நம்மளோட ஸ்வீட் கார்னை வச்சு நம்மளுக்கு ஒரு சலாட் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு சலாட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் நம்மளோட கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு கண்டென்ட் கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்த குட்டியை ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே கைஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறந்துடாமல். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.